ஹாய் எவ்ரிஒன், வெல்கம் பேக் டு ஆல்வேஸ் பி அன்சாட்டிஸ்ஃபை. நம்ம முடக்குசாலை பாலம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாக நடைபெற்றுக்கிட்டு. ஸோ அந்த பக்கம் வேலைக்கு போகிற இந்த போச்சடை, துவரிமான், அதுபோல் டிவிஎஸ் நகர், விராட்டிபத்து, அச்சம்பத்து, நாமலை, புதுக்கோட்டை பக்கம் போகிற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் பஸ்ஸஸ், இப்படி எக்கச்சக்கமாக பயங்கர டிராஃபிக் ஜோன் ஆகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காலவாசலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் ஜோன்னே சொல்லலாம். நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனிஸ், பேங்கிங்கோட ஹெட் ஆஃபீஸ் எல்லாமே அந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. ஸோ ஆல்ரெடி இந்த பிரிட்ஜ் ஸ்டார்டிங் ஆகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் பார்க்கும்போது பில்லர் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து டாப் ஃபில்லிங் முடிச்சிட்டாங்க. ஸோ லெஃப்ட் சைடில் திரும்பினா டிவிஎஸ் நகர் போகிற ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா டாப் ஃபில்லிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்காண்டி கவர்மெண்ட் வந்து இது வந்து ரொம்ப சீக்கிரம் இந்த பாலம் வேலையை முடிக்கணும் அப்படின்றதுக்காண்டி ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒன் வே மாதிரி வச்சுருந்தாங்க. போகிற பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் திரும்பி டிவிஎஸ் நகர் வழியாக டிவிஎஸ் நகர் வழியாக அச்சம்பத்து, விராட்டிபத்து வழியாக, நாகமலை, புதூர் வழியாக, தேனி, இந்த மாதிரி போகிற பஸ்ஸுக்கெல்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போது அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த பக்கம் எந்த ஒரு ஃபோர் வீலர்ஸ் போகக்கூடாது, இலரக வாகனங்கள் மட்டும்தான் போகணும். 2 வீலர் 3 வீலர் லைக் ஷேர் ஆட்டோ, குட்டியான பைக்கு, இந்த மாதிரி மட்டும்தான் இந்த வழியாக போகணும். மற்ற எந்த வண்டியாக இருந்தாலும் ஸ்ட்ரெயிட், அதாவது தோரிமான் வழியாக போய் 4A வழியாக சுற்றி தான் போகணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அச்சம்பத்து, விராட்டிபத்து இந்த பக்கம் இருக்கிற மக்களுக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா டோக்னர் வழியாக மினி பஸ்ஸஸ் இயக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி அச்சம்பத்து, விராட்டிபத்து வழியாக போகக்கூடிய எல்லா பஸ்ஸஸையும், ஹெவி வெஹிக்கிள்ஸ் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக கட் ஆஃப் பண்ணி டர்ன் பண்ணி விட்டாங்க. ஸோ பிரிட்ஜஸோட வேலை ரொம்ப சீக்கிரமாக முடியணும் அப்படின்னு கவர்மெண்ட்லேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ சீக்கிரமாக பண்ண போகிறாங்க அப்படின்றது வந்து இன்னும் தெரியல. பட் ஆனால் வித்தின் 1 or 2 monthsக்குள்ளே முடிச்சுடுவாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இந்த விராட்டிபத்து முடக்குசாலை பிரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா 2 அப்டேட் தான். ஒன்று வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. பட் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா டாப் ஃபில்லிங் வந்து இந்த பக்கம் முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து அந்த டிவிஎஸ் சவுத் அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பிரிட்ஜ் டாப் ஓவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கு உள்ள அப்டேட்டு. அந்த பக்கம் வந்து நிலம் கையகப்படுத்தப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இன்னும் ஃபுல்ஃபில்லாக வந்து பார்த்திங்கன்னா ரோடு டெமாலிஷ் பண்ணி ரோடோ 4-way கனெக்ட் பண்ணுற ரோடு இன்னும் எஸ்டாப்ளிஷ் பண்ணலை. பட் கூடிய சீக்கிரம் அதெல்லாம் நடந்து முடிஞ்சிடும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்டேட்டோட உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.